வெல்கம் டு தமிழன் vlogs. நாம இன்னைக்கு சிக்கன் உப்பு கறி எப்படி செய்யறது பத்தி பார்க்க போறோம். ஹாய் ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு தமிழன் vlogs. நாம இன்னைக்கு சிக்கன் உப்பு கறி எப்படி செய்யறதுன்னு பற்றி பார்க்க போகிறோம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாம போகிற வீடியோலாம் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். ஃபஸ்ட்டு குண்டு மிளகா எடுத்துருக்கோம், வர மிளகா, சின்ன வெங்காயத்தை வந்து இடிச்சுக்கணும் நல்லா. அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாங்கியிருக்கோம். அப்புறம் பெப்பர் தூள் வாங்கியிருக்கோம். அப்புறம் வந்து எண்ணெய் எடுத்துருக்கோம், நல்லெண்ணெய். இந்த மாதிரி காம்போ புட்டு போட்டுக்கணும், காம்போட போட்டுக்கூடாது, காம்போ புட்டு போட்டுக்கணும். வெங்காயத்தை வந்து நச்சு போட போகிறோம், அப்போ தான் ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து சின்ன வெங்காயம் போட போகிறோம். அடுத்து வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட போகிறோம். இது வந்து காஞ்ச மிளகா போட போகிறோம். பார்த்துருக்கோம். எடுத்து வச்சுக்கிட்ட சிக்கனை போட போகிறோம். நல்லா இதுக்கு தண்ணி எதுவுமே ஊற்றாங்கன்னா, ஏன்னா சிக்கனில் தண்ணி இருக்கும். அடுத்ததாக உப்பு போட போகிறோம். பெப்பர் தூள் போட போகிறோம். இது வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். கறி நல்லா தான் வந்திருக்கு, கொஞ்சம் காரமாக தான் இருக்காங்க, நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். சிக்கன் உப்பு கறி எப்படி செய்கிறத பற்றி பார்த்தீங்க. கொஞ்சம் தான் காரம் அதிகமாக போச்சு. இதை வந்து சாதத்துக்கோ அல்லது பரோட்டாக்கோ தொட்டு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எல்லோரும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போகிற வீடியோலாம் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.